श्लाघय चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितमेन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देहं श्रीगुरुं श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवां च श्रीरूपं सागरजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादां सहगण ललिता श्रीविशाखान्वितां च हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरांगी श्री राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये नमः। श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा। வெல்கம் டியர் டிவோட்டி। ஹரே கிருஷ்ணா மாதாஜி। ஹரே கிருஷ்ணா உங்க எல்லோரையும் இந்த காலை பாகவதம் கிளாஸுக்கு வருக வருகவென்று வரவேற்கிறேன்। உங்களுடைய எல்லாருடைய பாதங்களிலும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள்। ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா। காலங்காத்தால இப்படி வரதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல। அதுவும் மங்கள ஆரத்தி அட்டன் பண்ணிட்டு உடனே அங்கேருந்து இங்கேருந்து அங்க அடுத்த கிளாஸ்। வெரி நைஸ்। ஹரி போல் ஹரே கிருஷ்ணா। எஸ், ஐ ஹோப் நீங்க எல்லாரும் மங்களாரத்தி அட்டன் பண்றேன் இல்லையா? எஸ் மாதாஜி, பண்ணிட்டு தான் வந்திருக்கேன் மாதாஜி நானு। ஹரி போல் ஹரே கிருஷ்ணா। ரொம்ப சந்தோஷம் மாதாஜி। அது ராதா கோவிந்தரை பார்க்காம காத்தால நம்ம நாளை ஸ்டார்ட் பண்ண முடியாது இல்லையா, பழகிடுத்தது। ஹரே கிருஷ்ணா। சரி, நேத்துக்கு என்ன படிச்சது ஞாபகம் இருக்கா? ஹரே கிருஷ்ணா, ஒரே செகண்ட் பார்த்துருங்கோ। பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரின் உத்தரவுக்கேற்ப கடமைகளை செய்யும் வேளையில் ஒருவர் பகவானையும் அவரது நாமங்களையும் குணங்களையும் இடைவிடாமல் நினைத்து கொண்டிருக்கிறார்। இதுதான் பக்திக்கும் பிரம்மன் ரியலைசேஷனுக்கும் உள்ள வித்தியாசம்। பிரம்மன் ரியலைசேஷன்ல உள்ளவா எப்படி உருவம் குணம் அதெல்லாம் கிடையவே கிடையாது। பிரம்மன் ரியலைசேஷன் என்ன? பகவான் ஒரு பெரிய லைட் எஃபல்ஜென்ட் ரூம்ல இருக்கார் அப்படிங்கிறது தானே ஜோதி। அப்ப அந்த ஜோதிக்கு உருவம் எங்க இருக்கும்? உருவம் இல்லாட்டி லீலைகள் எங்கேது நடக்கும்? லீலைகள் இல்லாட்டி அவர் இல்லையா, அது எப்படி பின்ன நம்மளால அவரை மெடிடேட் பண்ண முடியும்? வெறும் ஜோதிக்கு போறவாளுக்கெல்லாம் இந்த அந்த நாம ரூப குண லீலா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, 4 விதமான பகவானுடைய நாமத்துல பகவான் இருக்கார்। அந்த சைத்தன்ய சிஷ்டாஸ்தோட 2வது ஞாபகம் இருக்கா? நாம காரி பகுதா நிஜ சர்வசக்தி। பகவான் அவரோட நாமத்துல தன்னோட ஃபுல் பொட்டன்சியம் போட்டிருக்கார்। பகவானுக்கும் அவருடைய நாமத்திற்கும் வித்தியாசமே கிடையாது। பகவான் தான் நாமம், நாமம் தான் பகவான் இல்லையா? நாம காரி பகுதா। சோ பகவானுடைய நாமம், ரூபம், குணம், லீலைகள் இதெல்லாம் நம்ம எந்த எந்த பக்தியில நம்ம சரி எந்த ஸ்டேஜ்ல டிவோஷனல் சர்வீஸோடு எந்த ஸ்டேஜ்ல நம்மளால இதெல்லாம் நினைச்சுக்க முடியும்? ஒன்லி பகவான் ரியலைசேஷன் ஸ்டேஜ்ல இல்லையா? மற்றதுல எல்லாம் உருவமே இருக்காது। ஓகேயா? ஸோ அதான் நேற்றுக்கு மாதாஜி ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்ணினா, ரொம்ப நல்ல அழகழகான ரெஃபரன்ஸ் தான் கொடுத்தா மாதாஜி। ஸோ நம்ம இன்னைக்கு உள்ள வெர்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வெர்ஸ்। இந்த வெர்ஸ் சொல்றா நிறைய லெக்சர்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன்। தினமுமே நம்ம சொல்லணுமா, தினமுமே இதை நம்ம சொன்னோம்னா நம்ம பக்தியில ரொம்ப ஃபாஸ்டா முன்னேறிடலாம் அப்படின்னு போட்டிருக்கா। ஸோ அதனால பெட்டர் நம்ம எல்லாரும் பைஹார்ட்டே பண்ணிடலாம் இதை இல்லையா? ஓகே, சொல்றேன்ல நான் சொல்றேன்। ஹரே கிருஷ்ணா எல்லாரும் சொல்லுங்க। எஸ் மாத்ரி பிரபு, ஏன்னா இதுல எல்லாம் பகவானோட 4 விருவங்களோட பேர் தான் வருது। வாசுதேவன், சங்கர்ஷன், பிரத்யுமன், அனிருத்தன், அதுதான் வெர்ஸ்। ஸோ ஈஸியா நம்ம மனப்பாடம் பண்ணிடலாம்। ஓகேயா? 2வது என்னன்னா, இந்த வெர்ஸ் பாருங்க, ஓம்ல இருந்து ஆரம்பிக்கிறது। ஓம் எல்லா வேத மந்திரங்களும் ஓம்ல தான் ஆரம்பிக்கும் இல்லையா? பிரணவம், அதுதான் சப்தம்। சப்தக்கே பௌருஷம் ரிஷு பாக்குறோம் இல்லையா? 7th சாப்டர்ல பகவான் சொல்றாரு, அது அவருடைய சப்தக ரசோகமப்ச கௌந்தைய பிரபாஸ்மி சசி சூரியரியோகோ பிரணவ சர்வ வேதேஷு சப்தக்கே பௌருஷம் ரிஷு। பகவான் இந்த சத்தத்திலும் இருக்கார்। பகவான் கிட்ட இருந்து முதல்ல ஆகாயம் வந்தது, ஆகாயத்துல இருந்து ஒளி வந்தது, அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாமே வந்தது இல்லையா? ஃபர்ஸ்ட் பஞ்ச மகாபூதங்கள்ல முதல்ல வந்தது ஆகாயம்। இந்த சவுண்டுங்கிறது என்ன? ஓம்ல இருந்து தான் ஆரம்பிச்சது இல்லையா? அது ஒண்ணு। இன்னொன்னு இந்த வெர்ஸோட ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன? தீமகி। தீமகிங்கிறது காயத்ரி।
காயத்ரி இல்லையா, காயத்ரி. சோ அதனால இந்த வருஷத்துல வந்து நம்ம ஜென்மாதசையிலையும் பாருங்க தீமகி அப்படின்னா கடைசியில முடியறது. சோ முடியும். காயத்ரிக்கும் நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இந்த ஒரு வருஷம் வந்து ஓம் பிரணவத்துல இருந்து ஆரம்பிச்சு காயத்ரி மட்டும் இருக்கிறதுனால இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான விஷயம். ரெண்டாவது இது வந்து வசுதேவ கிருஷ்ணா. வசுதேவ கிருஷ்ணா வந்து நம்ம பாக்குறோம் இல்லையா, துவாரகையில வந்து அவர்களுடைய போன கிளாஸ்ல நான் சொன்னேன், எனக்கே ஞாபகம் இருக்கு, பகவானுடைய நம்ம இந்த குஹ்யதரம் அப்படிங்கிற மாதிரி பூர்ணத்தக பூர்ணத்தரக பூர்ணத்தம, துவாரகால பூர்ணம், மதுரால பூர்ணத்தரக கம்பேரேட்டிவ் கொஞ்சம் ஜாஸ்தி, ஆனா விருந்தாவனத்துல பூர்ணதமம் முழுமையான. சோ வாசுதேவ கிருஷ்ணா வந்து விருந்தாவன் கிருஷ்ணா, கரெக்டா? ஓகேயா? சோ ஆரம்பிக்கலாம். எல்லாரும் பாதம் பாதமா சொல்லிட்டு அப்புறம் ஃபுல் வருஷத்துக்கும் போகலாம். எல்லாரும் சொல்லுங்க. உங்களுக்கு கஷ்டமா இருந்தது அப்படின்னாக்க மியூட்ல சொல்லுங்க, மியூட்ல இல்லாம சொல்லலாம், அதனால தப்பெல்லாம் இருந்தா ஒண்ணும் கிடையாது. நயத்வசித்ர எதம் ஹரேரியோ சொல்றாரு இல்லையா பகவான். இது வந்து எப்படி தப்பா இருந்தாலும் பரவாயில்ல, அது சுண்வந்தி காயந்தி கிருணந்தி சாதவக. தப்பா இருந்தா கூட அவளுக்கு கேட்கறது சொல்றது அதில் அப்படியே ரமந்திச்சு அதுலயே மூழ்கிறது எல்லாம் சாதுக்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றேன். ஸோ பகவானும் அதை என்ஜாய் பண்ணுவார். என் குழந்தைகள் தப்பா சொன்னா என்ன, அதனால என்ன இன்னைக்கு தப்பா சொல்றேன் நாளை கத்துண்டுருவா அப்படின்னு அவர் அவ்வளவு சந்தோஷப்படுவார் பகவான். ஓகேயா? ஆரம்பிக்கலாம். ஓம் நமோ பகவதே துப்யம். ஓம் நமோ பகவதே துப்யம். ஓம் நமோ பகவதே துப்யம். ஓம் நமோ பகவதே துப்யம். வாசுதேவாய தீமஹி. வாசுதேவாய தீமஹி. வாசுதேவாய தீமஹி. வாசுதேவாய தீமஹி. பிரத்யும்னாய அனிருத்தாய. பிரத்யும்னாய அனிருத்தாய. பிரத்யும்னாய அனிருத்தாய. பிரத்யும்னாய அனிருத்தாய. நம சங்கர்ஷணாய ச. நம சங்கர்ஷணாய ச. நம சங்கர்ஷணாய ச. நம சங்கர்ஷணாய ச. இப்போ ஃபுல் லைன் நான் சொல்லலாம். ஓம் நமோ பகவதே துப்யம் வாசுதேவாய தீமஹி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தீமஹி. பிரத்யும்னாய அனிருத்தாய நமः சங்கர்ஷணாய ச. பிரத்யும்னாய அனிருத்தாய நமः சங்கர்ஷணாய ச. ஃபுல் ஸ்லோகா 3 வாட்டி சொல்லலாம், எல்லாரும் சொல்லலாம். ஓகேயா? ஓம் நமோ பகவதே துப்யம் வாசுதேவாய தீமஹி பிரத்யும்னாய அனிருத்தாய நமः சங்கர்ஷணாய ச. ஓம் நமோ பகவதே துப்யம் வாசுதேவாய தீமஹி பிரத்யும்னாய அனிருத்தாய நமः சங்கர்ஷணாய ச. ஓம் நமோ பகவதே துப்யம் வாசுதேவாய தீமஹி பிரத்யும்னாய அனிருத்தாய நமः சங்கர்ஷணாய ச. ஓம் நமோ பகவதே துப்யம் வாசுதேவாய தீமஹி பிரத்யும்னாய அனிருத்தாய லாஸ்ட் டைம் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க, கண்ண மூடின்னு சொல்றதுக்கு வந்துடும் எல்லாருக்குமே. ஓம் நமோ பகவதே துப்யம் வாசுதேவாய தீமஹி பிரத்யும்னாய அனிருத்தாய நமः சங்கர்ஷணாய ச. ஹரி போல் ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. வேற யாராவது சொல்றீங்களா? ஹரே ஓம் கிருஷ்ணா. நமோ பகவதே துப்யம் வாசுதேவாய தேவிகி பிரத்யும்னாய அனிருத்தாய நமக சங்கர்ஷனாய ச. ஹரே கிருஷ்ண. போல். இன்னொருத்தர் யாராவது சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. சொல்லுங்க சொல்லுங்க மாதாஜி. ஓம் நமோ ஓம் பகவதே துப்யம் வாசுதேவாய தீமஹி பிரத்யும்னாய அனிருத்தாய நமः சங்கர்ஷணாய ச. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரி போல் ஹரி போல். பிரத்யும்னாய அனிருத்தாய நமः சங்கர்ஷணாய ச.
ஓகே, ஹரி போல். யார் படிக்கிறீர்கள்? அது மொழிபெயர்ப்பு யாராவது படிக்கிறீங்களா? இது மட்டும் நான் படிக்காம படிக்கிறேன் யாராவது மாதாஜி. படிக்கிறேம்மா. பகவானின் பூர்ண வெளிவங்கங்களாகிய பிரத்யும்னர், அனிருத்தர் மற்றும் சங்கர்ஷ்ணர் ஆகியோரின் பெருமைகளுடன் வாசுதேவனின் பெருமைகளையும் நாம் பாடுவோம். ஹரே ஹரி போல், ஹரே கிருஷ்ணா. பிரபு நீங்களும் படிங்க, ஒரு வாட்டி படிச்சிருங்க பிரபு. பஞ்சராத்திரத்தின்படி நாராயணரே பகவானின் எல்லா விரிவங்கங்களுக்கும் மூல காரணமாவார். வாசுதேவர், சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னர் மற்றும் அனிருத்தர் ஆகியோரே இந்த விரிவங்கங்கள் ஆவார். வாசுதேவரும் சங்கர்ஷ்ணரும் கிருஷ்ணரின் இடது மற்றும் வலது புறங்களிலும், பிரத்யும்னர் சங்கர்ஷ்ணருக்கு வலது புறத்திலும், அனிருத்தர் வாசுதேவருக்கு இடது புறத்திலும் உள்ளனர். இவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் 4 உதவியாளர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இவ்விதம் ஓங்கார பிரணவத்துடன் ஆரம்பமாகும் ஒரு வேத மந்திரமாகும். இது ஓம் நமோ தீமகி முதலான உன்னதமான வாக்கியங்களினால் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் பொருள் என்னவென்றால், பலன் கருதும் செயலை பற்றிய விஷயத்திலோ அல்லது முறைப்படி சாஸ்திர பயிற்சி இல்லாத தத்துவத்தை பற்றிய விஷயத்திலோ உள்ள எந்த விவகாரமானாலும் சரி, அது பரமபுருஷரின் உன்னத உணர்வை அடைவதை நோக்கமாக கொண்டிருக்கவில்லை என்றால் அது பயனற்றது என்றே கருதப்படுகிறது. பக்தி தொண்டில் படிப்படியாக முன்னேறும் ஒரு முறையினால் பகவானுக்கும் ஜீவராசிக்கும் இடையில் நெருக்கமான உறவு வளர்கின்றது. ஆகவே இந்த முறையில் அமைந்த தமது சொந்த அனுபவத்தை கொண்டு கலப்பற்ற பக்தி தொண்டின் தன்மையை பற்றி நாரதர் விளக்கியுள்ளார். பக்தி தொண்டில் உள்ள இந்த முன்னேற்றம் பகவானின் உன்னத அன்பு தொண்டை அடைவதில் முடிவடைகிறது. இதுவே பிரேமைத்தி என்று அழைக்கப்படுகிறது. இத்தகைய பக்தி தொண்டு கலப்படமற்ற முறையிலும் செய்யப்படுகிறது. அதாவது பலன் கருதும் செயலின் அல்லது மனோதத்துவ கற்பனையின் கலப்படத்தினுடனும் அது செய்யப்படுகிறது. ஆன்மீக குருவின் வாயிலாக சூத கோஸ்வாமி அடைந்த வெற்றியின் ரகசியத்தை பற்றி சவுனக்கரை தலைமையாக கொண்ட பெரும் ருஷிகள் கேள்வி எழுப்பினர். இதற்கான பதில் 33 எழுத்துக்களை கொண்ட இம்மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலமாக இங்கு விளக்கப்பட்டு உள்ளது. மேலும் இம்மந்திரம் பகவானின் உதவியாளர்களை 4 மூர்த்திகளை பற்றி நோக்கி கூறப்பட்டதாகும். இப்பூர்ண அம்சங்கள் அல்லது விரிவங்கங்கள் அல்லது உதவியாளர்களாக மட்டுமே இருப்பதால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் தான் கருப்பொருளாக விளங்குகிறார். பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணருடன் அவரது பூரண அம்சங்களாக விரிவடைந்துள்ள வாசுதேவர், சங்கர்ஷ்ணர், பிரத்யும்னர் மற்றும் அனிருத்தர் ஆகியோரின் பெருமைகளை ஒருவர் பாடிக்கொண்டும் எப்பொழுதும் பாடிக்கொண்டும் நினைத்து கொண்டும் இருக்க வேண்டும். இதுவே உபதேசத்தின் இரகசியமான பகுதியாகும். 4 அம்சங்கள்தான் விஷ்ணு தத்துவம் அல்லது சக்தி தத்துவம் எனப்படும். மற்றெல்லா உண்மைகளுக்கும் இது மூலமூர்த்திகளாக உள்ளனர். ஹரி போல், ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஸோ மச் மாதாஜி. இங்கே பாருங்க, இப்போ ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துன்னு வரலாம். ஓகே, நம்ம எல்லாருக்குமே தெரியும், முதல்ல பகவான் ஃபர்ஸ்ட் விரிவங்கம் எதில் ஆறார்? கிருஷ்ணர் ஃபர்ஸ்ட் பலராமனா விரிவங்கம் ஆறார் இல்லையா? சத்துர்வியூகன்னு சொல்றோம். முதல்ல கிருஷ்ணர் தன்னோட பலராமனா விரிவங்கம் ஆனதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் 2 சத்துர்வியூகம் உண்டு. சத்துர்னா என்ன? 4, வியூகம்னா 4 பிரிவுகள். ஸோ 4 பிரிவுகளை கொண்ட ஃபர்ஸ்ட் விரிவங்கம் வருது கிருஷ்ணர்கிட்ட இருந்து பலராமன் கிட்ட இருந்து வாசுதேவருக்கு எல்லா சக்திகளும் வருது, எல்லா சோர்சஸ் ஆஃப் ஆல் எனர்ஜி. ஸோ அந்த வாசுதேவர்கிட்ட இருந்து இப்போ 3 பேருக்கு அவர்கள் சக்திகளை கொடுக்கிறார். யாரவா? சங்கர்ஷர், அனிருத்தர் அண்ட் பிரத்யும்னா. ஓகே, பிரத்யும்னாங்கிறவர் அது என்னது? காத்தல், படைத்தல், காத்தல், அழித்தல். ஸோ இவா 3 பேரும், பிரத்யும்னர் அண்ட் அனிருத்தர்
அண்ட் சங்கர்ஷனர். சங்கர்ஷன் உடனே நமக்கு தெரியும், அது வந்து அழித்தலுக்குள்ளது. அடுத்தது அவன் பிரத்யும்னர். பிரத்யும்னர்கள் வந்து கிரியேஷன், அனிருத்தன்கிறது மெயின்டெனன்ஸ். ஸோ இந்த மாதிரி இவ 3 பேரும் ஃபர்ஸ்ட் கிருஷ்ணர் வந்து விரிவமாயி பலராமனுக்கு தன்னுடைய எல்லா பொட்டன்சியும் அவர் கொடுத்தார், சர்வகாரண காரணம் இல்லையா. அப்புறம் வந்து ஈஸ்வர பரமகிருஷ்ணா சச்சிதானந்த விக்கிரக அநாதிர் ஆதிர் கோவிந்த சர்வ காரண காரணம். அந்த கோவிந்தன் தான் எல்லாத்துக்கும் காரணம். ஆனா கோவிந்தர் வந்து எப்படி பிரைம் மினிஸ்டர் வந்து தங்கிட்டே எல்லா பதவியும் வச்சுன்னு தானே செய்யாம டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்டல் ஹெட்டுக்கு அவர் கொடுக்குற மாதிரி அந்த பிரசிடென்ட் வரா. அப்புறம் பிரசிடென்ட்க்கு அப்புறம் எல்லா அந்த என்ன அக்ரிகல்ச்சர் மினிஸ்டர், ஹோம் மினிஸ்டர், எஜுகேஷன் மினிஸ்டர் அப்படின்னு வரா. அந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து முதல்ல பலராமன் கிட்ட எல்லா பொட்டன்சியும் இன்வெஸ்ட் பண்ணினதுக்கு அப்புறம் பகவான் பலராமன் கிட்ட இருந்து வாசுதேவருக்கு கிடைக்கிறது. அவர் தான் சோர்சஸ் ஆஃப் ஆல் சோர்சஸ். அவர்கிட்ட இருந்து இப்ப வரா யாரு? நம்ம இப்ப கிருஷ்ணர் வந்து நடுவுல ஒரு பக்கம் வாசுதேவர், ஒரு பக்கம் வலது பக்கம் வந்து ஆக்சுவலா வாசுதேவர் அண்ட் சங்கர்ஷனர். இவா 2 பேரும். இவாளுக்கு சங்கர்ஷனரோடு அந்த என்ன சொல்றது, சங்கர்ஷனருக்கு வலது பக்கத்திலும் சங்கர்ஷனரோடு வலது புறத்தில் பிரத்யும்னரும், அனிருத்தரோடு இடது புறத்தில் வாசுதேவரோட இடது புறத்தில் அனிருத்தரும். இப்படி 4 பேர். நான் உங்களுக்கு படம் காட்டுறேன், வச்சிருக்கேங்க, ஒரே நிமிஷம் காட்டுறேன். அப்புறம் வந்து இவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் 4 உதவியாளர்கள். ஸோ இவா மூலமா தான் பகவான் என்ன பண்றார்? படைத்தல், காத்தல், அழித்தல் 3 விதமான இதை பண்றார். ஆனா அது எப்படின்னாக்க இதுக்கு அப்புறம் இன்னொரு சத்துர்வியூகம் வரும். அந்த சங்கர்ஷனர்ல இருந்து மகாவிஷ்ணு வரார். அந்த மகாவிஷ்ணுல இருந்து திருப்பி 4 அடுத்தது 2வது சத்துர்வியூகம். சங்கர்ஷன்கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ணர் கிட்ட இருந்து பலராமன் கிட்ட இருந்து வாசுதேவர், சங்கர்ஷனர், அனிருத்தர், பிரத்யும்னர். அப்புறம் இங்க இந்த சங்கர்ஷன்ல இருந்து 2வது சத்துர்வியூகம் வருது. அது என்னது? அதுவும் இதே மாதிரி வாசுதேவர், சங்கர்ஷனர், பிரத்யும்னர், அனிருத்தர். அந்த சங்கர்ஷன்ல இருந்து மகாவிஷ்ணு வரார். அந்த மகாவிஷ்ணு தான் காரணோதாக்ஷாய விஷ்ணு. ஸோ அவர்கிட்ட இருந்து தான் அவர் மூச்சு விடும்போது இல்லைன்னா அவருடைய இந்த வேர்வை துவாரங்களிலிருந்து பெரிய நிறைய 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 அண்டங்கள் உண்டாகிறது. யூனிவர்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா. அண்டம்னா என்ன? எக் ஷேப்ல நிறைய நிறைய அண்டங்கள் உண்டாகுது. அந்த ஒவ்வொரு அண்டத்துக்கும் உயிர் கொடுக்கணுமே, அதுக்காக அந்த காரணோதாக்ஷாய விஷ்ணு படைத்த அண்டங்களில் ஜீவன்களை உற்பத்தி பண்றதுக்காக கர்ப்பத்திலேருந்து உண்டாகணும் இல்லையா. அதனால கர்ப்போதாக்ஷாய விஷ்ணு போறார். ஸோ கர்ப்போதாக்ஷாய விஷ்ணுவோட கர்ப்பம் அப்படின்னா நமக்கு தெரியும், அவரோட நேவல்ல இருந்து பிரம்மா வர்றார். அப்புறம் பிரம்மா வந்து தனக்கு உற்பத்தி ஆக்குறார். இப்போ நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர் எல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். இப்போ அது என்னது? நாரதர் வந்து நம்ம வியாசதேவருக்கு இதெல்லாம் சொன்னதுனாலதான் நமக்கு வந்து பாகவதமே கிடைச்சது. ஸோ நாரதர் தான் பஞ்சராத்திரி விதியை நமக்கு கொடுத்தவர். ஸோ நாரதர் கொடுத்த அந்த பஞ்சராத்திரி விதி படிக்கு நம்ம இப்போ வந்து நாராயணனின் விரிவங்கங்கள் அப்படின்னு படிச்சுட்டு இருக்கோம். ஓகேயா. ஸோ அடுத்தது 2வது வந்து ஓம் அண்ட் தீமகி 2ஓட இம்பார்ட்டன்ஸும் கொடுத்துருக்கு. அப்புறம் அடுத்தது இங்க பாருங்க, பலன் கருதும் செயல்களை பற்றிய விஷயத்திலோ அல்லது முறைப்படி சாஸ்திர பயிற்சி இல்லாத தத்துவத்தை பற்றிய விஷயத்திலோ உள்ள எந்த விவகாரம்னாலும் சரி, இது நமக்கு ஏற்கனவே தெரியும். பக்தியோட டெபினிஷன், நாரதர்னாலே பக்தி. நாரதர் வந்து பக்தி தத்துவம் இல்லையா. நம்ம பஞ்ச தத்துவத்திலுமே பாக்குறோம். பஞ்ச தத்துவாத்மகம் கிருஷ்ணம் பக்தரூப ஸ்வரூபகம் பக்தாதிகாரம் பக்தாக்கியம் நமாமி பக்தி சக்திகம். அதுல வந்து யாரெல்லாம் வர்றார்? முதல்ல வந்து குரு தத்துவர் நம்ம நித்யானந்தர். இப்பதான் நம்ம நித்யானந்த திரையோதசி பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து சம்பு சிவ தத்துவா, அது வந்து நம்ம அத்வைதாச்சாரியார், அவர் கூப்பிட்டதுனாலதான் பகவானே வந்தார். அடுத்தது கதாதர் பண்டித், ராதாராணி. அப்புறம் சிவாச்சாரியார் தான் நாரதரோட அம்சம். ஸோ நாரதர் வந்து பக்தி தத்துவம். ஓகேயா. ஸோ நாரதர் வந்து நமக்கு எந்தவித அகைத்துக்கி அப்பிரதிகதா, பக்தியோட டெபினிஷன் நமக்கு தெரியும் இல்லையா. அது என்னது? பரமபுருஷனின் உன்னத உணர்வை அடைவதை முடிவான நோக்கமாக்க கொண்டிருக்கவில்லை என்றால் அது நமக்கு பிரயோஜனமே கிடையாது. ரொம்ப அழகான இன்னொரு வருஷம் இருக்கு பாகவதத்துல, தர்மஸ்வநிஷ்டித பும்சாம் விஸ்வத்சேனோ கதாசுயக. தர்மஸ்வநிஷ்டித பும்சாம், நம்ம தர்மங்கள்லாம் பார்க்கணும். தர்ம அர்த்த காம மோட்சம் 4 வர்ணம் 4 ஆசிரமம் இவெல்லாம் இருக்கிறவா அவளோட ஆசிரமம் படிக்கும், அவளோட வர்ணம் படிக்கும். பிராமணனா அவளுக்குன்னு என்னென்னலாம் பண்ணணும்னு இருக்கு. வைஷ்ய
வைஷ்யா என்னென்ன பண்ணணும், சத்ரியா என்னென்ன பண்ணணும், இதெல்லாம் பகவத்கீதையில ரொம்ப அழகா சொல்லியிருக்கா. ஸோ அந்த தர்மஸ்வனிஷித பும்சாம், அந்த தர்ம படிக்கும் வர்ணன் ஆசிரமம் படிக்கும் எந்த வேலை யாரு செஞ்சாலும் எப்படி செஞ்சாலும் தர்மஸ்வனிஷ்டித பும்சம் விஸ்வசேனோ கதாசுயக, அந்த விஸ்வசேனனுக்கு அவருக்கு உள்ள லிங்க்ல பக்தி பண்ணவில்லை என்றால் என்னாகுமா, நான் உத்பாதையே தேத்திரதீம். ஸோ நம்ம பண்ணக்கூடிய இந்த தர்மங்கள் எல்லாம் நம்மளுடைய வர்ணத்துக்கும் ஆசிரமத்துக்கும் ஏற்ற மாதிரி நான் உத்பாதையே தியத்தி ரத்தீம். ரத்தீம்னா என்ன, அன்பு. என்ன அன்பு இங்க பகவான் கிட்ட பிரேமை. ஸோ பகவான் கிட்ட அந்த பிரேமையை நான் உத்பாதையே தியத்தி ரத்தீம் ஸ்ரமையே வைகி கேவலம். சும்மா வேஸ்ட் சிரமந்தான். நம்ம எண்டவர் பண்றதோட சரி, அதுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. பிரயோஜனம் எப்ப இருக்கும், அந்த லிங்கிங் ப்ராசஸ் ஷுட் டேக் பிளேஸ். லிங்கிங் ப்ராசஸ்ங்கிறது என்னது, நம்ம பண்ற எல்லா விஷயங்கள் அதுதான் இப்ப வந்தது இல்லையா. கடைசியில பகவானோடு நாம ரூப குணம் லீலைகளை ஞாபகப்படுத்தி கொண்டே நம்ம செய்ய வேண்டிய செயல்கள் எல்லாம் செய்யணும். அதை நம்ம அப்படி ஞாபகப்படுத்தி கொண்டே செஞ்சா என்னாகும், பகவான் கூட அந்த லிங்கிங் ப்ராசஸ் நமக்கு உண்டாகும். ஸோ நம்மளோட பக்தி எப்படி இருக்கணும், எதையும் எதிர்பார்க்காத மாதிரி. இப்ப இங்க அழகா கொடுத்திருந்தது இல்லையா, பக்தியில நம்ம வேற எதுவுமே எதிர்பார்க்க கூடாது. கலப்பட்ச பக்தி தொண்டு. கலப்பட்சம் எதுக்கு கொடுத்திருக்கு, ஆக்சுவலா கிருஷ்ணர் ஆரம்பத்துல பகவத்கீதையில எப்படி நம்மளை எடுத்துன்னு போறார், கர்மம் பண்ண நீ கர்மண்யேவாதிகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன மா கர்ம பலகே துர்புர் மாத்தே அசங்கோத்ஸ்வ கர்மணி. பண்ற வேலையெல்லாம் பண்ண, ஆனா அதனோட பலன்ல இருந்து அசங்கா. சங்கம்னா என்ன, சேர்ந்துக்கிறது. அசங்கானா விட்டுடுறது. பலனை விட்டு விடு. பலனை உனக்காதான் நீ பண்ணின அப்படின்னு கொண்டாடாத. பலனை எனக்கு சரண்டர் பண்ணிடு. சர்வதர்மான் பரித்தஜ்ஞ. என்ன நீ பண்ணினாலும் சரி, அது எனக்குன்னு நீ அடைக்கலம் பண்ணினா அது கர்மம் அது நம்மளை பந்தப்படுத்தாது. அப்படி இல்லாம நம்ம கர்மம் பண்ணினோம்னாக்கா அது பந்தப்படுத்தும். ஸோ கர்மம் பண்ணியும் பக்திக்கு போகலாம். என்ன கர்மணியம் அதிகாரத்தேன்னு அவர் தானே சொல்லியிருக்க, பண்ண வேண்டிய கடமைகளை எல்லாம் நீ பண்ணி கொண்டே வா. அப்படி பண்ணி நம்ம பக்தி பண்ணினோம்னாக்க அது கர்ம மிஸ்ரித் பக்தி, கர்மத்து கூட கலப்படம் அடைந்த பக்தி. இங்க அழகா கொடுத்துருக்கு பாருங்க. அதாவது பலன் கருதும் செயலி, என்னோட பாயிண்ட் பாருங்க, பலன் கருதும் செயலின் அல்லது மனோ தத்துவ கற்பனையில். ஸோ பலன் கருதும் செயலினா கர்மத்தை, கர்ம மிஸ்ரத் பக்தி. அடுத்தது மனோ தத்துவ கற்பனை. மனோ தத்துவ கற்பனைங்கிறது ஞான மிஸ்ரத் பக்தி. சில பேர் கர்மம் பண்ணி, பகவான் சொல்லியிருக்காரு எனக்கு, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஓகே. சோ இப்போ அவர் என்ன சொன்னார், பலன் கருதும் அது ஒண்ணு, இல்லைன்னா மனோ தத்துவம். இந்த ரெண்டும் சேர்ந்த பக்தியை நம்ம மிஸ்ரித் பக்தின்னு சொல்றோம், பியூர் பக்தின்னு சொல்லல. ஆக்சுவலா பிரம்மன் ரியலைசேஷனுக்கு நம்ம வரும்போதே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பக்தி பாதைக்கு வந்துடுறோம். அந்த பிரம்மன் ரியலைசேஷன்ல இருந்து கொஞ்சமா இத்தினூண்டு ஒரு டிஞ்ச் ஆஃப் பக்தி அதுல கலந்துட்டா கூட போறோம். பக்தினா என்ன, திருப்பி அதோக்ஷனுக்கு பண்றதுதான் பக்தி, தேவர்களுக்கு பண்றது பக்தி இல்லை. ஸோ அந்த அதோக்ஷனுக்கு பண்ற பக்தி கொஞ்சம் கலந்துட்டா போறோம், நம்ம பரமாத்மா ரியலைசேஷனுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடுவோம். அதுல இருந்து கொஞ்சம் பியோர் பக்தி கலந்துருதுனாக்க, பியோர் பக்திங்கிறது என்ன, அந்நியாபிலாஷிதா சூன்யம், அது பியோர் பக்தி. அந்த பியோர் பக்தி அந்த பரமாத்மா ரியலைசேஷன்ல கலந்துருத்துனா நம்ம பகவான் ரியலைசேஷனுக்கு போயிடுவோம். ஓகே. ஸோ போன வாட்டி நம்ம சர்வபிரபு கேள்வி கேட்டார், மாதாஜி படிப்படியா தான் போகணுமா அப்படின்னு. அது கிளாஸ் ஆக்சுவலா முடிஞ்சுன்னு இருந்தது. படிப்படியா போறது நல்லது, பட் அப்படி இல்லையே. இங்க பாருங்க, நாரதர் படிப்படியா போனாரா, கர்மம் பண்ணினாரா, ஸ்கூலுக்கு போனாரா, ஞானம் கத்துண்டாரா, வேதங்கள் கத்துண்டாரா, எதுவுமே அவர் பண்ணல. அவர் என்ன பண்ணினார், அவர் பண்ணினது ஒன்னே ஒண்ணுதான். என்ன பண்ணினார், சேவை பண்ணினார். யாருக்கு, அந்த சத்துர்மாசத்துல வந்திருக்கக்கூடிய சாதுக்களுக்கு சேவை பண்ணினார். அதை நம்ம என்ன சொல்லுவோம், அந்த சேவை பண்றது மகத் சேவா அண்ட் சதாம் கிருபா. நம்ம பக்தி ப்ராசஸ் தெரியும். இப்ப இன்னும் கொஞ்சம் கீழே வரலாம். நான் இப்ப சொல்றத இங்க என்ன சொல்றாரு, அந்த பிரேமை இல்லையா, பிரேமை பக்தி தான் உச்சகட்டமான பக்தி. பிரேமை அந்த பக்தி நவவிதா பிராசத்துல ஆரம்பிக்கிறது ஸ்ரத்தால இருந்து ஆரம்பிக்கிறது. ஆனா அந்த ஸ்ரத்தா, நமக்கெல்லாம் ஸ்ரத்தை இருக்கிறதுனாலதான் காலங்காத்தால இப்ப நம்ம இங்க இருக்கோம். அந்த ஸ்ரத்தா வரத்துக்கு முன்னாடி 2 நிலை இருக்கு.
அதுதான் மகத் சேவா அண்ட் சதாம் கிருபா. மகத் சேவாங்கிறது என்னது? அந்த மாதிரி சாதுக்களுக்கு நம்ம சேவை எங்கேயாவது எப்பயாவது பண்ணியிருந்திருப்போம், அதனாலதான் நமக்கு இந்த ஸ்ரத்தாவே கிடைச்சிருக்கு. அதே மாதிரி நம்ம சாதுக்களுக்கு சேவை பண்ணியிருந்ததுனாலதான் சதாம் கிருபா, பகவானோட மர்சி நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இந்த ரெண்டும் இல்லாம நம்ம வந்து இந்த நம்பிக்கையோட நம்ம இதுக்கு வந்திருக்கவே மாட்டோம் பக்திக்கு. ஸோ ஸ்ரத்தா, சாது சங்கா, பஜன கிரியா, இந்த நம்பிக்கையோட நம்ம சாது சங்கத்துக்கு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நம்ம கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை. ஏன்? சாதுக்கள் வந்து நம்மள என்ன சொல்லுவா, நம்ம இப்ப திருப்பதியில லைன்ல நிக்கிறோம், 7 அவ எல்லாரும் உடனே கத்துவா, வெங்கடேஷ் வெங்கடேஷ் வெங்கடேசா கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு அவ கத்துவா, எல்லாரும் சேர்ந்து கத்துவோம் இல்லையா? ஸோ ஒன்றும் பகவத் பக்தர்கள் கூட அவளோட சங்கத்துல நம்ம வந்துட்டாலே பகவானை பத்தி தான் பேசுவோம், பகவானோட குணங்களை பத்தி தான் பேசுவோம், பகவானோட ரூபத்தை பத்தி தான் பேசுவோம், லீலைகளை பத்தி பேசுவோம். எப்ப தாமோதர லீலை பேச ஆரம்பிச்சாலும் இவ்வளவு சந்தோஷமா இருக்கு நமக்கு இல்லையா? யாரு பேசுவா? பக்தர்கள் தான் பேசுவா. ஸோ அதனால நம்ம அந்த நம்பிக்கை நமக்கு வந்துருத்துனாக்க சாதுக்கள் என்ன பண்ணுவான்? நம்மள சாது சங்கா பஜன கிரியா. பஜன கிரியாங்கிறது என்னது? பகவான் இந்த லாஸ்ட்ல இருந்தது இல்லையா, பகவானை நினைத்து கொண்டே இருக்கிறது. போன வருஷத்துல கூட நான் ரிவிஷன் இப்பதான் காட்டினேன். பகவானோடு நாமம், ரூபம், குணம், லீலைகளை நினைத்து கொண்டே பகவானுக்கு தொண்டு செய்வது, இதெல்லாம் நமக்கு தானே வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு நிலைமை வருது, அனர்த்த நிவர்த்தி. இது கொஞ்சம் கஷ்டமான நிலை. இந்த நிலையை நம்ம கடந்துட்டோம்னாக்க மற்றது இன்னும் கொஞ்சம் ஈஸியா. நம்ம முதல்ல ஏற ஆரம்பிக்கும் போது கஷ்டமா இருக்கும், கொஞ்சம் ஒரு 1 hour 2 hours கண்டினியூஸா ஏறினோம்னாக்கா அப்புறம் அதுவே பழகி போயிடும், நம்ம செட் ஆயிடுவோம் அதுக்கு இல்லையா? அந்த பேஸ்க்கு வந்து நம்ம செட் ஆயிடுவோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஒரே செகண்ட் மாதாஜி. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன, அனர்த்த நிவர்த்தி, காம குரோத லோப மோக மத மத்சரிய, இந்த நிலைமையை நம்ம தாண்டிட்டோம்னாக்க அதுக்கப்புறம் நமக்கு வந்து நிஷ்டா, ருச்சி, ஆசக்தி, இதெல்லாம் நமக்கு படிப்படியாக சீக்கிரமா வந்துடும். ஏன்? பகவான் பார்த்து பரவார், ததாமி புத்தி யோகம் தம். இதுல இன்னொன்னு சொல்லியிருக்காரு பாருங்க, பகவான் என்னை பத்தியே எப்பொழுதுமே நினைச்சுட்டு இருக்கணும். தேஷாம் சதத்த யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம். அப்படி பண்ணினோம்னா என்ன ஆகும்? ததாமி புத்தி யோகம் தம்.